திருச்சி காந்தி மீன் மார்க்கெட்டு இப்ப புதுசா மாநகராட்சி கட்டின பில்டிங் குள்ளார இருக்கு. இதுக்கு பேரு வஞ்சிர மீன், பேரு மதன கொடுவா. இதுவும் முள்ளு இல்லாத மீன் தான். மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, மீன் சாப்பிடலன்னா மீனுக்கு நல்லது அப்படின்ட்டு ஒரு மொக்க ஜோக் சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு மட்டும் நல்லது இல்லைங்க, ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்கு. மீனில் விட்டமின் டி, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, ஜிங்க், அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படின்ட்டு நிறைய சத்து இருக்கு. முக்கியமாக ஒமேகா 3 ஃபேட்டிக் ஆசிட் நிறைய அளவே இருக்கு. இது எதுக்கு அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். குழந்தைகளுக்கான உணவுல மீன் அதிகமாக சேர்த்து வர ஆஸ்துமா நோய் வராமல் நம்ம தடுக்கலாங்க. மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகமாக இருக்கனால நம்ம கண் பார்வை பாதிக்கப்படாமல் தடுக்கலாம். கண் பார்வை பாதிக்கப்பட்டவங்க அதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா பாதிப்பு கம்மியாகும். உதாரணமா கனவா மீன் சாப்பிட்றோம்னா நம்மளோட ஹீமோகுளோபின் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். அது மட்டும் இல்லாம நம்மளோட சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள்லாம் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். மூளைக்கு தேவையான ஆக்சிஜனையும் இந்த மீன் கொடுக்குதுங்க. இன்னொரு விஷயம், ஹை பிளட் பிரஷர் இருக்கவங்கலாம் மீன் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இயற்கையாவே பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கனால நம்ம கண்டிப்பா மீன் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. மீன்ல ஒமேகா 3 அப்படின்ட்டு கொழுப்பு அமிலம் இருக்குங்க. அது ஒருத்தரோட மனநிலையை, மன அழுத்தத்தை சமாளிக்க உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி வறுத்த மீன்களுக்கு பதிலாக நம்ம வேக வச்ச மீன்களை சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு நிறைய இருக்கனால தலைமுடி சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் நீக்குதுங்க. நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தா சங்கரா மீனை நிறைய எடுத்துக்கோங்க. இதுல ஏராளமான புரோட்டீன் இருக்கு, அதிக அளவு மெர்க்குரி இருக்கு. இது உடல் எடையை குறைக்கும், தசைகளை வலுவாகும். வஞ்சிர மீன் எலும்பே இல்லாத மீன் சொல்லுவாங்க. நிறைய சத்து இருக்கும். ஒமேகா 3, விட்டமின் ஏ, விட்டமின் டி, விட்டமின் B6 அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான சத்து இருக்கு. இது ரத்த அழுத்தத்தை சீரா வச்சுக்கோங்க, பார்வை குறைபாட்டை மேம்படுத்துங்க, எலும்புகளை வலுவாகும். இதுல மெர்க்குரி அளவு அதிகமா இருக்கனால சங்கரா மீனை கர்ப்பிணி பெண்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மத்தி மீனை நிறைய கொடுக்கலாம். அது அவங்களோட ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணும், மூளை வளர்ச்சிக்கு நல்லது. இதுல ஏராளமான புரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் இருக்கனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், மன அழுத்தத்தை போக்குங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு பேரு வஞ்சிர மீன், முள்ளே இருக்காது. கடல் மீன்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மீன். அதுக்கப்புறம் இது சீரா மீன், இதுலயே சுத்தமா முள்ளு இருக்காது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, முள்ளு இல்லாம குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம். இது வந்து கொடுவா மீன் சொல்றது. இது வந்து போன்லெஸ், பிஞ்சர் பீஸ் அந்த மாதிரி ஹோட்டல்களுக்கு அந்த மாதிரி போடுறது. இதுக்கு பேர் மதன கொடுவா. இதுவும் முள்ளு இல்லாத மீன் தான். கடல் மீன்ல இது ஒரு நல்ல வெரைட்டி. இது வந்து திருக்கன்னு சொல்றது. குழந்தை பிறந்தவங்களுக்கு பால் இல்லைனாக்க கைகால் வலி, உடம்பு வலிக்கெல்லாம் இந்த மீனை சமைச்சு கொடுப்பாங்க, திருக்க மீன். நண்டு, ராமேஸ்வர நண்டு. இது வேற இந்த சங்கரா வந்து இதை வந்து தோலை உரிச்சு கொடுக்கறது கஸ்டமருக்கு. இது வந்து நார்மலா வர சங்கரா. இது விளமீன், பருத்தி விளமீன் சொல்லுவாங்க. இது வந்து கிளிமீன். இது முள்ளே இல்லாம வறுத்த குழம்பு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பேரு பாறை, கடல் மீன், தேங்காய் பாறை. அப்புறம் இது வந்து வளர்க்குற மீன், பாப்லெட்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லா வகையான மீனும் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு நல்ல தரமாக வாங்கலாம். இந்த மாதிரி மீன் கிடைக்கலாம். உங்கள் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து எவ்வளோ வகையான மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே காட்டலாம். அது அவங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்கும். இங்கே உயிரோட இருக்க மீன்களும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராட்டுலேயே பல வகையான ராட்டெல்லாம் கிடைக்கும், கனவா மீன் கிடைக்கும். நீங்கள் மீன் வாங்கினீங்கன்னா அங்கேயே அவங்களே வெட்டியும் கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இங்கே இறால்லையே இவ்வளோ வகையான விரால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அன்றைக்கி தாங்க தெரியும். ஒவ்வொரு விராலும் ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன விரால் கூட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களே விராலை உரிச்சியும் கொடுத்துருக்குறாங்க.
இங்கே பார்க்கிங் வசதியெல்லாம் நல்லாவே இருக்கனால ஃபேமிலியாக வந்து வாங்கிட்டு போகலாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.